8 மாத குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய கஞ்சி ரெசிபி தான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன போட்டுக்கலாம், எவ்வளோ அளவு எடுத்துக்கலான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்துக்கோங்க. பாருங்கள், அதுக்கு நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு எவ்வளோ அரைக்க போகிறீங்கன்னு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அளவுக்கு நான் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். இது இந்த கிண்ணத்தில் நான் 3 கிலோ அரைச்சிருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு 3 கிலோவுக்கு கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. சின்ன கிளாஸோ இல்லை கிண்ணமோ அதுக்கேற்ற மாதிரி. அதிகமாக வேணும்னா அதிகமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து நம்ம வறுக்க போகிறோம். ஏன்னா எல்லாமே ஒரு சைஸில் இருக்குது இல்லைங்களா, தனித்தனியாக வறுத்தா தான் அதோட இது கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் பாதாமை வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாதாமை எப்படி வறுக்கணுன்னா ரொம்ப டீப்பாலாம் வறுக்க வேணாம். நீங்கள் வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும். மீடியமாக வச்சு வறுங்க. ரொம்ப அனலும் வேணாம், ரொம்ப கம்மியாக வேணாம். மீடியமாக வச்சு இப்படி வறுக்கும் போது உங்களுக்கு அது வாசனை தெரியும். அப்பயும் வறுக்கும் போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். வறுத்து எடுத்துகிட்டு அடுத்தது முந்திரி பருப்பு கூட பிஸ்தா போட்டுக்கிட்டேன். பிஸ்தா ஏற்கனவே ரோஸ்டட் தான். ஸோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது பாசி பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசி பருப்புனா நம்ம சாம்பாருக்கு போடுவோம்ல, அந்த சிறுபயிறு சொல்லுவாங்க, அந்த பருப்பு அரை கப்பு. பச்சை பயிறு சொல்கிறோம்ல, தோலுள்ள பாசி பருப்பு, அது ஒரு அரை கப்பு. இது ரெண்டும் சேர்ந்து 1 கப்பு. அந்த ரேஷியோவில் எடுத்துக்கிட்டேன். அதையும் தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்தது கருப்புளுந்து ரொம்ப நல்லதுங்க குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக இதை சேர்க்கணும். உடச்ச கருப்புளுந்து எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. முழு கருப்புளுந்து அதையும் வறுத்து எடுத்துக்கிட்டு, கோதுமை, அடுத்தது ரைஸு, பச்சை நார்மல் ரைஸ் அரை கப்பு, திணை இல்லை வரகு எது இருக்குதோ அது ஒரு அரை கப்பு. அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலையும் 1 ஸ்பூன் ஏலக்காய் இது போட்டு ஆஃப் பண்ணிட்டு அது போட்டுங்க. அது வறுக்கணும்னு இல்லை. அதையும் போட்டு எடுத்துக்கலாம். கொள்ளு போடணுங்க. கொள்ளு 1/4 கப்பு போடணும். கொள்ளு, பார்லி இது 1/4 கப்பு. கொள்ளு 1/4 கப்பு, பார்லி அரை கப். இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுக்கணுங்க. இந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தை சரியாக சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டான். ஸோ நான் அவனுக்கு 8 மாதத்துலேருந்து கஞ்சி தான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த கஞ்சினா கொஞ்சம் சாப்பிடுவான். அவனுக்கு சாப்பிடாத குழந்தைன்னு நம்ம விட்டுற முடியாது இல்லைங்களா. டாக்டர் 1 வயசுக்குள்ளேயே எல்லாமே பழகணும்னு சொல்லி முடிக்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி எல்லாமே எடுத்து சாப்பிடணும். ஸோ அவனுக்கு எல்லாமே பிடிக்கலன்னு நாளைக்கு சொல்லக்கூடாது. ஸோ இதுலேயே எல்லா பருப்பு, எல்லா அரிசி எல்லாமே இருக்குது. அடுத்து இந்த ஒரு கஞ்சி மாவு தான் கொடுக்கல, இன்னொரு கஞ்சி மாவு இருக்குது. அது கண்டிப்பாக அரைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அது கேழ்வரகு சேர்ந்தது. அது கொஞ்சம் இதோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த கஞ்சி மாவு இது அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வச்சிடாதீங்க, அடியில் கட்டி ஆகிடும். இதை ஆற வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள் கஞ்சி காசுங்க. இது டயட்டில் இருக்கவங்கெல்லாம் கூட காலைல இது 1 கப்பு, இதுக்கு 1 கிளாஸ் குடித்தாவே ஃபுல்லாகிடும்.